அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஃபோர்ட் 3600ங்க. இது பார்த்தீங்கன்னா மாமா வண்டி. அவர் இப்போ பவர் ஸ்டீரிங் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காரு. இது அவருடைய முதல் வண்டி, அவருக்கு ரொம்ப பிடிச்ச வண்டி. ஸோ இதை கொடுக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதில் தட்டு மிஷின் இதை தான் யூஸ் பண்ணுறாரு. ஸோ தட்டு மிஷினில் யூஸ் பண்ணும்போது அரி கரெக்டாக வருவதாக சொல்கிறாங்க, அடியோடு வெட்டிட்டு வரதா சொல்கிறாங்க. ஸோ இதில் பவர் ஸ்டீரிங் ஆல்ட்ரேஷன் பண்ணி இதில் ரன் பண்ணுறாரு. ஆல்ரெடி இவருடைய டிராக்டர், இவருடைய ஃபீட்பேக் எல்லாம் நீட்டாக பண்ணியிருந்தோம். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. இந்த வீடியோவில் பவர் ஸ்டீரிங் பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ பார்க்கலாம். அடுத்தடுத்த வீடியோ பதிவில் இது எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வீடியோ தெளிவாக பண்ணுறேங்க. இந்த வீடியோவில் ஒரு ரிவ்யூ. வணக்கம். ஆமாம், நம்மளை பற்றி அறிமுகப்படுத்திக்கிங்க. என் பேர் நந்தகுமார். நான் எம்மாமூண்டி மலைப்பாலத்துக்கு பக்கத்தில் இருக்கிறேன். சரிங்க. பிஇ மெக்கானிக்கல் முடிச்சுக்கிறேன். சரிங்க. முடிச்சுட்டு இந்த தொழிலுக்கு வந்த காரணங்க? இது ஒரு இன்ட்ரெஸ்ட், அதனால் இதில் இந்த தொழிலுக்கு வந்துட்டேங்க. சரிங்க. இப்போ நம்மளது 600ல் பவர் ஸ்டீரிங் ஆல்ட்ரு பண்ணி இருக்குதுங்க. ஆமாம். ஓல்டு மாடல் வண்டியிலையும் நீங்கள் பவர் ஸ்டீரிங் இவ்வளோ கொடுத்து ஆல்ட்ரு பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய ஆசை அதெல்லாம் எப்படின்னு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க மாமா. இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு எடுத்த வண்டி இது, அதனால் கொடுக்கறக்கு மனசு இல்லை. அதனால் ஆல்ட்ரேஷன் தட்ட இருக்கிற மிஷினுக்கு ஆர்டினரி ஸ்டேரிங் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, அதுக்கு வேண்டி பவர் ஸ்டேரிங் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். சரிங்க. இது 60ஓட ஆக்சிலுங்க. 60ஓட ஆக்சில் வாங்கி போட்டு டபுள் பம்ப், இப்போ லேட்டஸ்ட் கார மாதிரி டபுள் பம்ப் போட்டு கீழே சிங்கிள் ஆக்டிங் சிலிண்டர் வச்சு ஆல்ட்ரு பண்ணிக்கிற வண்டி பவர் ஸ்டீரிங். சரிங்க. இது எதுக்காக ஆல்ட்ரு பண்ணீங்க? என்ன அதாவது தட்ட இருக்கிற மிஷின் பர்பஸ்க்கெலாம் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, ஸ்டேரிங் பாக்ஸ் டைட்டாக இருக்குது. அதனால் இது மாதிரி பவர் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, காட்டுக்குள்ளே ஓட்டுறதுக்கு ஃப்ரீயாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஓட்டினாலும் டயர்னஸ் தெரியறதில்ல. சரிங்க. நீங்கள் இதில் என்னென்ன, இந்த வண்டியில் என்னென்னலாம் போட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க 600லேங்க? கொக்கி கலப்பை, ஏழு கலப்பை, பார் ஓட்டுறது, சரிங்க, பருப்பு போடுறது, தட்டை இருக்கிற மிஷின், டெய்லர், ரொட்டாவேட்டர் எல்லாமே யூஸ் பண்ணிட்டுக்கிறேன். எல்லாத்துக்குமே வண்டி பெஸ்ட்டாக இருக்குது. செலவு அது மாதிரிலாம் பெருசான செலவு வராதுங்க. சரிங்க. இந்த வண்டி எடுத்து எத்தனை வருஷம் ஆச்சுங்க? 7 வருஷம் ஆச்சுங்க. சரிங்க. ஆமாம், இப்போ சுற்றளவு எவ்வளோ தூரம் போய் தட்டு மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க? சரௌண்டிங் ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங், யாருக்கு கூப்பிட்டாலும் போவோம். சரிங்க. இப்போ உங்கள் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாங்க. கொடுத்துடலாம், தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. ஆமாங்க. சரிங்க. இப்போ நீங்கள் என்ன கணக்கு வாங்கிட்டு இருக்கிறீங்க தட்டு மிஷினுக்குங்க? மணிக்கு 1300, 400, 1400. சரிங்க. வெரைட்டி. இப்போ நின்று கிடக்கிற தட்டாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களை கூப்பிட்டா வெட்டிக்கலாங்க. வெட்டிக்கலாம். ஓரளவுக்கு ஒரே கடையாக சாஞ்சதும் அறுத்து இருந்தார். ஒரே கடையாக இருந்தால் அறுத்துக்கலாங்க, பிரச்சனை இல்லைங்க. தட்டு சாஞ்சு புடங்கு தலையாமல் இருந்தால் ஈஸியாக அறுத்துக்கலாங்க. சரிங்க மாமா, ரொம்ப நன்றிங்க. சரிங்க. எங்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றிங்க. நன்றி. சரி.